ஏன் கேட் மேலேருந்து குச்சா இன்ஜூரி ஆக மாட்டேங்குது? வாங்க பார்க்கலாம். ஆவரேஜாக கேட்ஸுக்கு 244 போன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடல்ட் கேட்ஸுக்கு 30 டீத்தும் கிட்டன்ஸ் கேட்டுக்கு 26 டீத்தும் இருக்காங்க சொல்கிறாங்க. கிட்டன்ஸ் கேட்டோட வெயிட் பார்த்திங்கன்னா 3.5 ounces இருக்குன்னு சொல்கிறாங்க. அடல்ட் கேட்டோட வெயிட் பார்த்திங்கன்னா 3.6 to 4.5 kg இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க டாபிக் உள்ள போகலாம். ஏன் கேட்ஸ் மேலேருந்து ஹைட்லேருந்து குதிச்சா எதுவும் இன்ஜூரி ஆக மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கேட்ஸ் குதிக்கும் போது அதோட பாடியை லூஸ் பண்ணி விட்டுக்குருமா, அப்புறம் அதோட காலை பேராசூட் மாதிரி பிரித்து வச்சுக்கிறோமா. அதனால அது குதிக்கும் போது அதுக்கு இன்ஜூரி ஆக மாட்டேங்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.